Bye-bye. Bye, have a good day. You too. Merry Christmas. வந்துட்டேங்க டொரண்டோக்கு. உள்ளே வந்துட்டுருக்கேன். நல்ல செம காற்றடிக்குது. பிஎஸ்என் ஏர்போர்ட் வந்து கொஞ்சம் பெருசுங்க. எங்கள் ஊர்லாம் கம்பேர் பண்ணால் ரொம்ப ரொம்ப பெருசு. அப்படியே இப்போ லக்கேஜ் எடுக்க போயிட்டுருக்கேன். எடுத்துகிட்டு அப்புறம் ட்ரெயின் பிடிச்சிட்டு நான் யூனியன் போயிட்டு அங்கேருந்து தான் போகணும். எங்கள் ஊர் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் போகிறேன். நான் ஒவ்வொரு டைமும் இங்கே வந்து எப்படி போகிறதுன்னு தான் யோசிச்சுட்டு இருப்பேன். இந்த தடவை அதே தான். பஸ்ஸில் போக போகிறதில்ல, ட்ரெயினை பிடிச்சிட்டு யூனியன் போயிட்டு அங்கேருந்து தான் போக போகிறேன். லக்கேஜ்லாம் இங்கே தான் இருக்கும். எவ்வளோ பஸ்ஸாக இருக்குது பாருங்கள். இல்லை எங்கே இருக்குது எந்தன்னு கண்டுபிடிக்கணும். செகண்ட் கன்வேயர் இதில் தான் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அந்த செகண்ட் பெல்ட்டில் வெயிட் பண்ணிட்டு இருந்தேங்க. ஆனால் பார்த்தா ஃபஸ்ட்டில் வந்திருக்கு என்னோடய இது. என்னாச்சு, டிமன்ஸில் ஒரு பொண்ணை சைட் வச்சுருந்தேன்ல, அந்த பொண்ணு என்கிட்ட வந்து அவளே நீ டிமன்ஸ்லேருந்து நான் வரேன், என்னோட லக்கேஜ் அங்கே இருக்காது, நான் அங்கே தான் போய் எடுத்தேன், அங்கே இருக்கான்னு பாரு அப்படின்னு நினச்சி விட்டா. ஒரு மாதிரி உள்ள பட்டாம்பூச்சி பறக்கும் அப்படின்னு ஒரு ஃபீல். சரி போயிட்டு கிளம்புவோம். கண்ணாடி தெரிதா, இங்கே தான் ட்ரெயின் வரும். நான் இப்போ ட்ரெயினில் தான் போக போகிறேன் யூனியனுக்கு, யூனியன் ஸ்டேஷனுக்கு. யூனியன் பிஎஸ்என் எக்ஸ்பிரஸ் இதில் தான் நான் டிக்கெட் எடுத்துகிட்டு போக போகிறேன். இருக்குது பாருங்கள் ட்ரெயின். எங்கள் வாட்ச் பட்டன் வாங்கினா டோர் ஓப்பன் ஆயிரும். செம்ம காற்று. ஓகே ட்ரெயினில் வந்து உட்காந்துட்டேங்க. இது பாருங்கள், இது பேர் வந்து ப்ரெஸ்டோ கார்ட் சொல்லுவாங்க. டொராண்டோவில் ரொம்ப யூஸ்ஃபுல். மோஸ்ட் ஆஃப் தி டிரான்ஸ்போர்ட்டுக்கு இதுதான் யூஸ் ஆகும். ஸோ இங்கே நாங்கள் ட்ரெயினில் வந்து இங்கேருந்து யூனியன் போகிறதுக்கு வந்து $9.20 விச் இஸ் டூ மச். இன்னும் இப்போ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கோம். ஆனால் கூகுளில் இனிமேல் போய் டஃபஸ்ட் சிட்டி டு நேவிகேட் போடுங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஊர் தான் வரும் இந்த ஊர். ஸோ அதனால் இங்கே வந்து இறங்கிட்டதுக்கப்புறம் பஸ்ஸு பிடிக்கிறதே ஒரு பெரிய கடுப்புங்க. தேடி பிடிக்கிறது ஐயோ. நான் நிறைய டைம் வந்திருக்கேன், ஒவ்வொரு டைம் பஸ்ஸு மாறுறது எப்படி பிடிக்கிறதுனே தெரியாது. அதனால் டேரெக்டாக ட்ரெயினுக்கு வந்துடுவேன். எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, எனக்கு ஈஸியாக போகணும், கஷ்டப்பட்டு போகிறதில்ல அப்படின்ற மாதிரி. ஈஸியாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே இருக்கவங்களுக்கு தெரியும், வராத எப்பனாச்சும் ஒருத்தன் வர எனக்கு என்ன தெரியும். ஸோ ட்ரெயின் கதை மூடிடுச்சு. ஸோ இங்கேருந்து இப்படி யூனியன் ஸ்டேஷன், அந்த சிஎன் டவர்லாம் இருக்குது பார்த்தீங்களா, கனடா ஐகானிக் சிட்டி, இந்தியாவுக்கு வாங்க தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். இறங்கிட்டேன் நண்பர்களே, வெளில போக வேண்டியதான். காற்றடிச்சிட்டு இருக்கு போல். இந்த ஏரியா ஞாபகம் இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? போன தடவை டொராண்டோ ட்ரிப் வரும்போது இந்த ஏரியா காட்டினேன். நண்பர்களே பாருங்கள், நல்லா காற்றடிக்குது, செம்ம காற்றடிக்குது. என்னடா இருக்கு போட்டு அடின்னு அடிக்குது வந்து. பட் இப்போ நான் வந்து மறுபடியும் உள்ளே தான் போக போகிறேன். ஏன்னா இந்த சைடு என்னோடய ஸ்டேஷனே கிடையாது. நான் உள்ளே போயிட்டு கீழே போய் சப்வேலேருந்து தான் ஃபின்ச் ஸ்டேஷன் போகணும். ஃபின்ச்லேருந்து தான் நம்ம அடுத்த இது. எனிவே டவுன் டவுன் மறுபடியும் வருவேன், அப்போ வந்து ஃபுல்லாக எல்லாத்தையும் காட்டுறேன்.
Please stand clear of the doors. Driving up Davisville. செம்ம தூக்கமாக இருக்குது. போய் அப்படியே ஒரு குட்டி மேப் எடுத்தால் நாளைக்கு வந்து நினைக்கிறேன். ட்ராவல் ஃபோனில் சார்ஜ் இல்லை. ட்ரெயின் ஸ்டேஷன் முன்னாடி வந்து நிறுத்திட்டாங்க. கரெக்டாக கொஞ்சம் முன்னாடி வந்து நிறுத்திட்டாங்க. நிறுத்திட்டேன்னா அதுக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏதோ முன்னாடி ஏதோ ஒர்க் பண்ணிட்டு தான் சொன்னாங்க. பட் இனி இப்போ எடுத்துட்டாங்க, பிரச்சனை இல்லை. ஆல்மோஸ்ட் இயர் வாசிச்சுக்கிட்டு இருப்பேன். டொராண்டோ நிறைய இடத்துல நல்லா அழகாக வாசிக்கிட்டாரு பாருங்க. நிறைய வாசிச்சு அவங்க ஸ்கில்ஸ்லாம் எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கேருந்து நான் பஸ்ஸு பிடிச்சி அடுத்த ஏரியாவுக்கு போனோம். நல்லா காற்றடிக்க ஆரம்பிச்சிச்சு. அது மட்டும் இல்லை, என்னோடய க்ளவ் வந்து ஒரு மாதிரி துணி க்ளவ், லெதர் கிடையாது. தெரியாமல் கீழே போட்டேன், செம்ம தண்ணி ஆயிடுச்சு. அப்படியே கையை உள்ளே விட்டேன், உடம்பு ஃபுல்லாக இப்போ குளிர் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. அப்படியே இப்போ நடுங்கிற மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. டொராண்டோவில் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போட்டு வந்து நேவிகேஷன் கஷ்டமாக இருக்குமே தவிர கனெக்ஷன் நல்லாயிருக்கும். எங்கே இருந்தாலும் எந்த ஏரியாவுக்கு வேணால் போயிடலாம் செம்மையாக. இந்த ப்ரெஸ்டோ கார்டு மட்டும்தாங்க. இந்த கார்டு மட்டும் வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு 2 ஹவருக்கு ஒரு தடவை, 2 ஹவரா 3 ஹவரான்னு தெரில, ஒரு தடவை வந்து டேப் பண்ணால் போதும். அதுலேருந்து காசு எடுத்துருவாங்க. $3 சம்திங் எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் அந்த 2 ஹவரா 3 ஹவருக்குள்ளே எவ்வளோ தூரம் வேணால் போய்க்கலாம். இது செம்ம. இது டிமின்ஸில் கிடையாது. டிமின்ஸில் ஒவ்வொரு டைம் பஸ்ஸில் ஏறும்போது வந்து $3 கொடுத்துங்க இருக்கும். கடுப்பாக இருக்கும். அங்கே ப்ரெஸ்டோலாம் காட்டினேன்னு வச்சுக்கோங்க. ப்ரெஸ்டோவா அப்படின்னா என்னதே அப்படின்வான். ஸ்டூடெண்ட் கார்டு மட்டும் தான், ஸ்டூடெண்ட் ஐடி. வந்து விட்டேன் நண்பர்களே, இறங்கிட்டேன் பஸ்ஸை விட்டு. செம்ம காற்றடிக்குது. இங்கே வந்து இறங்கி நடந்து போக வேண்டியதான். என் ஃப்ரெண்டு வீட்டில் தான் தங்க போகிறேன். ஆனால் அவன் வீடு இங்கே தான் இருக்குது பக்கத்தில். இதை தள்ளிட்டு போகிறது தான் இந்த ஒர்க்கில், இந்த இதை தள்ளிட்டு போகிறது மட்டும்தான் பிரச்சனையே. அதனால தான் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அவங்க கார்லேருந்து வராங்க பிக்கப் பண்ணுறதுக்கு. வந்துட்டு அப்படியே காரில் போயிடலாம் வீட்டுக்கு. மாஸ் பண்ண வேண்டியதான், கெத்து தான். வந்து இறங்கியாச்சு டொராண்டோ ஃபைனலு.